ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஒரு மைக்கை வந்து ஹெல்மெட்குள்ளே யூஸ் பண்ணுறேன். ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு போட்டிருக்கு. எங்கள் கார்டன்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ மைக் மாட்டியிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ரூம் தான், பெரிய ரூமு. Hey guys, welcome to WeCritic. நான் வந்து அம்மாஸ் கார்டன் வீடியோஸ் பண்ணும்போது எங்கள் அம்மாவோட வாய்ஸ் வந்து கிளியராக வந்து இந்த ஃபோனோட இன்டர்னல் மைக்கில் வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ அதுக்கு அப்போவே நான் டிசைட் பண்ணேன் ஒரு மைக் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் ரைடர் முகியோட சேனல் பார்த்தேன். அதில் வந்து அவர் இந்த மைக்கை பற்றி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த மைக்கை வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணேன். பேக்கிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் இருந்தது பார்த்திங்கன்னா, வாரண்டி கார்டு, அதுக்கப்புறம் வந்து ஓனர்ஸ் மேனுவல், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுச்சு, அதுக்கப்புறம் வந்து மைக்ரோஃபோனு, நம்ம வாங்கின மைக்ரோஃபோனு, அதுக்கப்புறம் வந்து ஒரு விண்ட் மஃப்ளர்னால் வந்து அந்த மைக்ரோஃபோனை மேலே மூடி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளிப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 6.5 mm மைக் கனெக்டர், அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்ரி. பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா எம்ஆர்பி வந்து 1995 எழுதியிருந்தது. டேட் ஆஃப் இம்போர்ட்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதம் தான், ஜூன் 2020 எழுதியிருந்தது. இது வந்து இந்த மாதமும் இந்த கொரோனா டைம்லேயே வந்து இம்போர்ட் பண்ணியிருப்பாங்களான்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னா வந்து ஆஃப்னு போட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா கேமரான்னு இருக்குது. ஸோ இது எதுக்குன்னா வந்து கீழே ஆஃபில் வச்சிங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன், லேப்டாப்ஸ், அதுக்கப்புறம் மற்ற கம்ப்யூட்டர் அதெல்லாம் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். மேலே வந்து கேமராவில் வச்சிங்கன்னா வந்து உள்ளே ஒரு பேட்ரி இருக்குது. ஸோ அந்த பேட்ரி வந்து ஒர்க் ஆனால் தான் வந்து கேமராலலாம் ஒர்க் ஆகும். ஸோ டிஎஸ்எல்ஆர் அந்த மாதிரி கேமராஸில் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா இந்த பேட்ரி, அதாவது இங்கே ஒரு சின்ன பேட்ரி இருக்குல்ல, இதில் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா வந்து மைனஸு, மேலே வந்து ப்ளஸ்ஸு. ஸோ ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் மேலே இருக்கணும், அதாவது ப்ளஸ் வந்து மேலே இருக்கணும். இப்போ வந்து இந்த விண்டு நாய்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு அரோஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மைக் மேலே வந்து மாட்டுற மாதிரி. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஸ்பாஞ்ச் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த ஸ்பாஞ்சை தான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பு இருக்குது. இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். நீங்கள் வந்து மைக்கே தெரியாத மாதிரி கூட வந்து பின்னாடி வழியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வந்து லைட்டாக நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வீலாகிங்லாம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒயர்லாம் தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து என்னோடய ஃபோனோட இன்டர்னல் மைக்லேருந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஜன்னல் திறந்து தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ரூம் தான், பெரிய ரூமு. ஸோ இங்கே வந்து நிறைய எக்கோ கேட்கும். ஸோ இப்போது வந்து நம்ம வந்து அந்த மைக்கை மாட்டிட்டு அதோட ஆடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் மைக் மாட்டியிருக்கேன். இப்போது அதே என்வாயர்மெண்ட் தான். மேலே வந்து அதே ஃபேன் ஓடிட்டுருக்கு, ஜன்னல் திறந்துருக்கு. அப்புறம் வந்து நான் மைக்கை வந்து இங்கே மாட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மைக்கை வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கிட்ட வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் கேவலமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம கீழே மைக் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோன்னா இந்த மைக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் அமைதியாக இருக்கேன். மேலே வந்து ஃபேன்லாம் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த நாய்ஸ், ரூம் நாய்ஸ் வந்து ஏதாவது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போவே உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் ரெண்டுத்துக்கும். ஃபோனோட இன்டர்னல் மைக்கில் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த மைக்கில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எங்கள் கார்டன்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ மைக்கு மாட்டியிருக்கேன். இப்போ வந்து இந்த வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி நிறைய குருவிகள் கத்துறது, அதுக்கப்புறம் காற்றும் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது இன்றைக்கி. அந்த காற்றோட இதெல்லாம் உள்ளே வருதான்னு தெரியல. நான் வந்து வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும். ஸோ இப்போது இதே செட்டப்பில் நம்ம வந்து மைக் இல்லாமல் ஃபோனோட இன்டர்னல் மைக்கில் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து மைக்கை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ மைக் இல்லாமல் தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஃபோனோட இன்டர்னல் மைக்கில் தான் வந்து என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. இந்த ஒயர் வந்து எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறதுக்காக தான் வந்து இந்த லாங் ஷாட் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 அடி டு 20 அடி ஒயர் லென்த் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தள்ளி நின்று வந்து ஒரு வீடியோ நீங்கள் எடுக்கலாம். மைக்கு எவ்வளோ நீளம்னு உங்களுக்கே ஒரு ஐடியா இப்போது கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்மெட்குள்ளே இந்த மைக்கை இந்த இடத்துல மாட்டியிருக்கேன்னா, ஸோ வாய் கிட்டே இருக்கிற மாதிரி, ஸோ விண்ட்ஸ்க்ரீனுக்கு கொஞ்சம் மேலே சைடில் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி. ஸோ அந்த இடத்துல கிளிப்பை மாட்டிருங்க. ஸோ நம்ம இப்போது ஒரு ரைடு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மைக் வந்து மோட்டோ லாகிங்க்கு நம்ம ஆக்ஷன் கேமராவோட கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு தான். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஒரு மைக்கை வந்து ஹெல்மெட்குள்ளே யூஸ் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் வந்து விண்ட்ஷீல்டை மூடியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ இந்த ரோட் கிளியராக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்பீட் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, கிளியராக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் மைக்கு வந்து என்னோடய வாய்க்கிட்டே வச்சுருக்கேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கிட்ட வைக்கிறீங்களோ நீங்கள் வந்து கொஞ்சம் வாய்ஸை வந்து நீங்கள் கம்மியான லவுட்னஸோடு பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து அந்த டக்கு டக்கு டக்குன்னு அந்த சவுண்டு கேட்கும். இப்போ நம்ம அந்த விண்ட்ஷீல்டை தூக்கிட்டு அந்த காற்றெல்லாம் உள்ளே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ விண்ட்ஷீல்டை தூக்கிட்டேன். இப்போ இந்த விண்ட் நாய்ஸ் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 45-50 அந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். இப்போது இந்த விண்ட் நாய்ஸோட என் வாய்ஸ் வந்து கேட்குதான்னு பாருங்கள். இந்த மைக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒரு 2 நாளாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த 2 நாளுமே வந்து நான் இன்டோர்லேயும் அவுட்டோர்லேயும் வந்து டெஸ்ட் பண்ணுறதுல எனக்கு வந்து இந்த மைக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. 1000 ரூபாய் தான் இந்த மைக்கு. இந்த மைக்கை நான் முன்னாடியே வாங்கியிருந்தேன்னா சில வீடியோஸ்லாம் வந்து இன்னும் நல்லா நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம்னு தோணுது. இப்போ முன்னாடி ஒரு ஆட்டோ போயிட்டுருக்கு. ஸோ அந்த நாய்ஸ்லாம் உள்ள வந்து உங்களுக்கு இப்போ கேட்கும். ஸோ நிறைய பேர் இந்த மைக்கை வந்து அவங்க மோட்டோ லாகிங்க்கும் லாகிங்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் வந்து இந்த அளவுக்கு ஒரு பைக் ஓட்டும் போது என்ன சவுண்டு, எங்கே செட் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு ரிவ்யூ இல்லை. ஸோ அதனால தான் நான் இந்த ரிவ்யூ போடுறேன்.